பார்க்க போகிறோன்னா ஒரு வேர்டை எப்படி படிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு வேர்டை படிக்கணும்னா ஃபஸ்ட்டு நமக்கு அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கான சவுண்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். இங்கிலீஷ் அல்ஃபாபெட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெட்டருக்கும் மோர் தென் 2 சவுண்ட்ஸ் இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு சவுண்ட் யூஸ் பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் மீதி இருக்க சவுண்ட்ஸ் யூஸ் பண்ணி வேர்ட்ஸை படித்து பார்க்கலாம். ஓகே, இப்போ இதான் ரூல் நம்பர் 1 பார்ப்போம். ஏ ஓ யூ இது மூணுத்துக்குமே சேம் சவுண்ட் ஆ. இப்போ நான் இங்கே சர்க்கிள் பண்ணுற வேர்ட்ஸ்லாம் வந்து லெட்டர்ஸ்லாம் வந்து நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி படிக்கணும். ஓகேவா? மீதி இங்கே சர்க்கிள் பண்ணாமல் இருக்க லெட்டர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணாமல் லேஸாக படிக்கணும், லைட்டாக படிக்கணும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் பியோட சவுண்டு ப, பியோட சவுண்டு ப, சி அண்ட் கேவோட சவுண்டு க, இதே ஜியோட சவுண்டு க, டியோட சவுண்டு சர்க்கிள் பண்ணிருக்கேன், ஸோ நல்லா ப்ரெஸ் பண்ணி படிக்கணும், ட, இதே டியோட சவுண்டு ட ட. இது ரூல் நம்பர் 1. ரூல் நம்பர் 2 என்னன்னா, இப்போ இந்த லெட்டர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த லெட்டர்ஸ்லாம் லாஸ்ட்லேயோ ஒரு வேர்டோட எண்ட்லேயோ இல்லை ஒரு வேர்டோட மிடில்லையோ வந்துருச்சுன்னா அந்த லெட்டரை நீங்கள் மெய்யெழுத்துக்களை தான் படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பியோட சவுண்டு பேன்னு சொன்னேன், இதே இந்த பி வந்து நடுவுலையோ ஒரு வேர்டோட சென்ட்ரல்லையோ இல்லை எண்ட்லேயோ வந்துருச்சுன்னா அதை நீங்கள் மெய்யெழுத்துக்களாக படிக்கணும். அப்போ பேக்கு புள்ளி வச்சா அது என்னது? ப, இப் இப். ஓகேவா? இதே பியோட சவுண்டு நான் பேன்னு சொன்னேன், இதே இந்த பி வந்து ஒரு வேர்டோட சென்ட்ரல்லையோ எண்ட்லையோ வந்துருச்சுன்னா அந்த வந்து பேன்றதை நம்ம எப்படி மெய்யெழுத்துக்களாக சொல்லணும்? ப, இப் இப். ஓகே, அதே மாதிரி சி கேன்றது க, இதே இந்த சி அண்ட் கே வந்து ஒரு வேர்டோட மிடில்லையோ எண்ட்லையோ வந்துருச்சுன்னா அது வந்து இக். ஜி வந்து க, இது சென்ட்ரல் ஆர் வந்து எண்ட்ல வந்துருச்சுன்னா கு கு. அதே மாதிரி இது ட, சென்ட்ரல் ஆர் எண்ட்ல வந்துச்சுன்னா இத்து இத். டீக்கு ட இட் இட். ஓகேவா? இந்த மாதிரி தான் இங்கே எல்லா லெட்டர்ஸ்க்கான சவுண்ட்ஸ் நான் இங்கே எழுதியிருக்கேன்.